ஹலோ ஸ்டூடெண்ட். டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன அப்டேட் விட்டுருக்குன்னா, தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் வந்து இன்றைக்கி தான் அது வந்து செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க, ப்ளஸ் டூ ரிலீஸு. இப்போ வந்து தமிழ் வழி பிஎஸ்டிஎம் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் வந்து காலேஜ் வரையும் பட்டப்படிப்பு வரையும் நீங்கள் வந்து தமிழ் வழியில் படித்தா தான், டிகிரி வரையும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு டிகிரி வரையும் நீங்கள் தமிழ் வழியில் நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது நீங்கள் தமிழ் வழியிலே படிச்சிருக்கணும். 10th அதுக்கப்புறம் அதான் பள்ளி 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை மேல்நிலை 1ஆம் ஆண்டு 2ஆம் ஆண்டு பட்டப்படிப்பு 3 வருஷம் இது முடிச்சிருந்தா தான் உங்களுக்கு தமிழ் வழியில் வந்து உங்களுக்கு வந்து அது 20% முன்னுரிமை பிஎஸ்டிஎம் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பணி வழங்கப்படும். ஓகேங்களா. இதுக்கு வந்து குரூப் 1 எக்ஸாமுக்கு வந்து ஏற்கனவே கேஸ் போயிட்டு இருந்தது. அதுக்கோசம் சில இதில் அப்டேட்டில் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கிறார்கள். இனிமேட் நோட்டிஃபிகேஷன் வரும். கொஞ்சம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட். இப்போ வந்து குரூப் 4 குரூப் 2 எதுனா வரும். இப்போ வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணின்னு இருக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி. நிறைய 40% ரிசர்வேஷன் வந்து பெண்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க முன்னுரிமைன்னு. அது வந்து சில வாதங்கள் போயின்னு இருக்குது. இதனால் ஆண்கள் வந்து எந்த பட்சம் அடைவானா கொஞ்சம் படிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அது என்ன நடவடிக்கை சட்டப்படி அது இப்போ என்ன பண்ணுவோன்னா, அது ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் படி உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க, பணி வழங்குவாங்க. அந்த மெத்தட் வந்து ஹரிசாண்டல் மெத்தட் ஏதோ ஒரு மெத்தட் சொல்லுவாங்க. மெத்தட் அது வந்து அதன்படி வழங்கினா ஆண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க சொல்கிறாங்க. இதன்படி இப்போ என்னென்னா, இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா. டிஎன்பிஎஸ்சியும் கொஞ்சம் வந்து இப்போ இனிமேட்டு கொரோனா இஷ்யூலாம் முடிஞ்சு இனிமேட்டு எக்ஸாம் கால் ஃபார் அறிவிப்பாங்கன்னு நம்புகிறேன். ஓகேங்களா. இதுதான் இன்றைக்கி செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்ஜினியரிங் கூட இப்போ எக்ஸாம் நடந்தது. அதுக்கு வந்து மார்க் இது விட்டுருப்பாங்க, கொஸ்டின் பேப்பர் விட்டுருப்பாங்க. அது ஆன்சர்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகேங்களா ஸ்டூடெண்ட், படிங்க.